இப்போ என்ன காமி முதல்ல எனக்கு ஹாப்பி நியூ இயர். எல்லாரும் வந்து நியூ இயர் கொண்டாடுறீங்களா? வாங்க, நாங்கள் நியூ இயர் கேக் வந்து கட் பண்ண போகிறோம். இதை பாருங்கள், நியூ இயருக்காக நாங்கள் வாங்கின கேக்கு இப்போ இன்றைக்கி கட் பண்ண போகிறோம். பாருங்கள். கொடுக்கலையா? வியூவர்ஸுக்கு நியூ இயர் சொல்லு, ஹாப்பி நியூ இயர் சொல்லு. ஹாய், எவ்வளோ சூப்பரான கேக்கு பாருங்கள். கேட்காமே ஒரு நிமிஷத்துக்கு மேலே காமி. நல்லா கேக் விட்டுது. பாருங்க, இப்படியே வந்து காமி. 2025 இப்படி நேராக காமி. இப்போதான் ஒரு நிமிஷம் இருக்குது. இது இல்லையா? கத்தி இல்லையா? இதான் கத்தி. சரி, இது நியூ இயர்க்குலாம் கிடையாதான் அப்படின்னு யார் சொன்னது? சூப்பராக இருக்குதா கேக்கு? நல்ல மேல் காமி, மேலே மேலே சூப்பராக இருக்கிறது ஏதோ பெருசு. பாருங்க எவ்வளோ காமி. அது என்ன காமிச்சிருதாமா இருக்கு? என்ன காமிதி? ஓ பாருங்க, நியூ இயருக்காக நாங்கள் வாங்கின கேக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து என்ன ஃப்ளேவரு? என்ன ஃப்ளேவர் மாதிரி? கிரேப்ஸ் ஃப்ளேவர் வாங்கியிருக்கோம். பாருங்கள், இங்கே வா. இதை பாருங்கள், சாக்லேட்லாம் வந்து அழகாக டிசைன் பண்ணி எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. செர்ரி பாருங்கள், செர்ரி 2. இது வந்து நீட்டி சாக்லேட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக டெக்கரேஷன். ஹாப்பி நியூ இயர் 2025 அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதை நம்மளுக்கு வந்து இங்கே பாரு, இது நம்மளுக்கு கட் பண்ணவே மனசு வரலைங்க. அவ்வளோ அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க எல்லாருமே நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ணிக்கலாம். கேக் வெட்டலாங்களா? வாங்க. 2025 வெட்ட வேண்டாம். இங்கே பாருங்கள், இது கிராஸாக இங்கே வா, வெட்டுறதுக்கு வா. இது கிராஸாக கட் பண்ணி ஃபஸ்ட்டு யாருக்கு கொடுக்க போகிறோன்னா நம்மளுடைய வீவர்ஸ். ஃபஸ்ட்டு யாருக்கு கேக் கொடுக்க போகிறோன்னா எங்களுடைய எஸ்ஜேஎம் சேனலை வந்து கண்டினியூவாக பார்க்குற எங்களுடைய வீவர்ஸ்க்கும் கமெண்டர்ஸுக்கும், அடுத்தது வந்து சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு, முக்கியமாக சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இந்த கேக்கு எல்லாருமே சாப்பிடுங்க. இது வந்து கிரேப்ஸ் கேக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஐபாக்கோ கேக்கு தான். பாருங்கள், சாப்பிட்லாங்களா? இங்கே பாருங்கள், வா ஊட்டிக்கு வா. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்படி ஐஸ் பக்கம் தான் சாட்சி சாப்பிடுவோம். அடுத்தது வாங்க எல்லாருமே நியூ இயர் செலிப்ரேஷன் வந்து நான் பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 வீடியோ போடுறேன். இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு. எங்கே பாருங்கள், நாங்கள் கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறோம். பாய் பாய்.